இன்றைக்கி வீட்டில் முருங்கைக்கீரை இருந்துச்சுங்க. அதை வச்சு முருங்கைக்கீரை ராகி அடை பண்ணலான்னு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுக்கிட்டேங்க. 1 கப்பு ராகி மாவு, கேழ்வரகு மாவு, ஒரு சின்ன கப்பு தேங்காய் பூ, கொஞ்சமாக வெங்காயம், பொடியாக கட் பண்ண வெங்காயம், கருப்பு எள்ளு, 1/4 டீஸ்பூன் சீரகம், 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து ஒரு கை நிறைய முருங்கைக்கீரை சேர்த்து அழகாக இந்த மாதிரி கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கிளாஸில் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி தெளித்து மாவை ஒன்று திரண்டு வரணுங்க. அப்புறமா 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு இந்த மாதிரி மூடி வச்சுருங்க ஒரு 10 மினிட்ஸ். அந்த கேப்பில் போயிட்டு கார்டனில் வாழை இலையை அறுத்துட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் வாழை இலையில் எண்ணெய் விட்டு உருண்டைகள் பிடிச்சு மாவு தட்டி அடை தட்டி போட்டோம்னா சூப்பராக வருங்க. இந்த மாதிரி கையில் எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவினீங்கன்னா ஒட்டாமல் வரும் மாவு. இந்த மாதிரி அழகாக ரவுண்ட் ஷேப்லேயோ ஸ்கொயர் ஷேப்லேயோ இல்லை ஹார்ட்டின் ஷேப்லேயோ நீங்கள் கொண்டு வந்துங்க. குழந்தைங்களுக்குலாம் பிடிக்கும். வீக்லி 2 நாள் 4 நாள் எங்கள் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சுருவாங்க. எங்கள் வீட்டில் நானும் அப்பாவும் கண்ணாடி போட்டிருக்கோம். அதனால் நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோம். கண் வலி பிரச்சனை இருக்கவங்க, முருங்கைக்கீரையை கண் வலி பிரச்சனை இருக்கவங்க, இடுப்பு வலி, கால் வலி, எலும்பு பிரச்சனை, முக்கியமாக குழந்தைங்களிலேருந்து பெரியவங்க வர எல்லாரும் தவறாமல் உணவில் சேர்த்துக்க வேண்டிய உணவு முருங்கைக்கீரைங்க. இப்போல்லாம் சின்ன வயசுலேயே பிள்ளைங்க கண்ணாடி போட்டுடுறாங்க. அவங்களுக்கெல்லாம் முருங்கைக்கீரை கட்டாயம் கொடுக்கணுங்க. அப்போ தான் பவர் இன்க்ரீஸ் ஆகாமல் இருக்கும். பெண்களுக்கெலாம் இடுப்பு வலி வரும்ல, அவங்கெல்லாம் கண்டிப்பாக இது சாப்பிட்ணும். இடுப்பு வலி, முதுகு வலி, நரம்பு பிரச்சனை எல்லாம் இது நல்லா கேட்குங்க. இந்த மாதிரி அழகாக அமர்த்தி கொடுத்துட்டு 2 சைடு எண்ணெய் ஊற்றி சுற்றி எடுத்திங்கன்னா சூப்பரான முருங்கைக்கீரை அடை. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, கார சட்னியோட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் வெறும் அடை தான் இன்றைக்கி சாப்பிட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.